Hi, hello friends. Welcome back to my channel Madisha Home Cooking with me Selvi. எங்களோட சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட ரிவ்யூஸை எங்களுக்கு கமெண்ட்டில் சென்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பன்னீர் புலாவ் அண்ட் க்ரீன் பீஸ் மசாலா. ஃபஸ்ட்டு க்ரீன் பீஸ் மசாலாஸ் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் 2 பெரிய வெங்காயம், 1 டீஸ்பூன் முந்திரி எடுத்துருக்கிறேன். இது பேஸ்ட் பண்ணி வச்சிடலாம். அடுத்த பேஸ்டிங் வந்து பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் இதையும் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு தாளிச்சிடலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஒன்றா கொட்டி நல்லா வதக்கிடலாம். இது நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம பச்சை பட்டாணி, நான் இது வந்து ரெடிமேடாக தான் வாங்கியிருக்கிறேன். ஸோ அந்த பச்சை பட்டாணியை நல்லா கழுவிட்டு இதில் ஒன்றா கொட்டிடலாம். இதுக்கு மசாலாவுக்கு 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் அண்ட் கரம் மசாலா தூள் போட்டிருக்கிறேன். தக்காளி, ஒரு 2 தக்காளி வந்து நல்லா மையாக அடித்து ஊற்றிக்கோங்க. பேஸ்ட்டு அதையும் ஊற்றிட்டு வதக்கிக்கலாம். அந்த க்ரீன் பீஸ் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன், அதனால் ஒரு கொதி வந்தோடனே நல்லா வெந்துடும் இது. ஸோ அதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது வெங்காயம், முந்திரி அரைச்ச விழுதியும் ஒன்றா கொட்டிடலாம். இது நல்லா வதக்கட்டும். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெந்து இறக்கிடுங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது நல்லா வெந்ததும் தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு. இது இறக்கும் போது நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் நான் கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா வேணாம். உங்கள் டேஸ்ட் இந்த ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றினா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ணியிருக்கிறேன். க்ரீன் பீஸ் மசாலா ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக இருக்குதா? நெக்ஸ்ட்டு வந்து பன்னீர் புலாவ் பார்த்துடலாம். இப்போ நான் பன்னீரை வந்து மேரினேட் பண்ணுறதுக்காண்டி 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு, இதை நல்லா பன்னீரை போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். இந்த பன்னீர் வந்து நான் வந்து மில்க் பன்னீர் எடுக்கலை, சோயா பன்னீர் தான் எடுத்துருக்கிறேன். ஸோ அதை நல்லா பிரட்டி வச்சுட்டு டவாவில் போட்டு எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை காய வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு 2 பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு தாளிச்சிருக்கிறேன். இதில் ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி போட்டு அதையும் தாளிச்சிருக்கிறேன். காரத்துக்கு நான் 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை அப்படியே நம்ம கொட்டிடலாம். ஸோ இதிலே வந்து நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான சில்லி பவுடர் இருக்குது, கொஞ்சம் கரம் மசாலா மட்டும் நான் இதில் போட்டிருக்கிறேன், உப்பு போட்டிருக்கேன் இதில். இப்போ நம்ம உதிரியாக வடித்து வச்சுருக்க சாதத்தை ஒன்றா கொட்டிடலாம். இதில் போட்டு நல்லா பிரட்டி எடுத்திங்கன்னா புலாவ் ரெடி. இப்போ நான் இறக்கும்போது இதில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி இறக்கியிருக்கேன். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். பசங்களுக்கு காலையிலே செஞ்சு கொடுக்கும்போது ஈஸியாகவும் இருக்கும், டைம் ரொம்ப சேவ் ஆகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.